Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ராஜேஷ் கைப்பக்குவம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நல்லா டேஸ்ட்டாக கம்மன்னு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்த குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல மசாலாலாம் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் 15 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய சைஸ் இஞ்சி இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பேஸ்ட்டு போல். பாருங்கள், இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே 6 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இது போல் மிளகு ஜீரகம்லாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அடுத்து ஒரு மண் சட்டியில் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 பிரியாணி இலை, ஒரு கிராம்பு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே நீலவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து 3 பெரிய வெங்காயமும் 15 சின்ன வெங்காயமும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, ஒரு 60% போல் வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவிலேருந்து பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், இல்லைனா அடி பிடிச்சிரும். இது போல் நல்லா கிண்டிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நம்ம தக்காளி சேர்த்து வதக்கும்போது நல்லா குழையிற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா குழஞ்சி வர்றதுக்கு ஒரு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இது போல் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண சிக்கன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் எதுவும் இன்றைக்கி பேக்கெட் மசாலாலாம் யூஸ் பண்ணலை, முழுக்க வீட்டிலே செய்கிற மசாலா கொண்டு தான் செய்கிறேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த மசாலாலாம் சேர்த்து வதக்கும் போதே நல்லா வாசனை கம்மன்னு வருது. அடுத்து இது கூடவே வீட்டிலேயே அரைச்சி வச்சுருந்தேன் மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இந்த மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இதெல்லாம் வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சம் போல் புதினா கொத்தமல்லி தழை சேர்த்து வதக்கிக்கிறேன். நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூடவே சேர்த்துக்கிறேன். இது போல் லெக் பீஸ்லாம் லேசாக கீறி விட்டுட்டிங்கன்னா அந்த கறிக்குள்ளே அந்த மசாலாலாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கறி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே குழம்புலாம் இது போல் வீட்டில் வைக்கும்போது பேக்கெட் மசாலா யூஸ் பண்ணுறதை விட ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி யூஸ் பண்ணும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியான அதே டேஸ்ட்டில் வீட்லேயே சிக்கன் மசாலா பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக போடுறேன். ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த கறி நல்லா வெந்து வர்றதுக்கு 1/2 லெமன் போல் பிழிஞ்சு விட்டுக்கிறேன்.
லெமன் சேர்க்கறதுக்கான காரணம் நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தான் லெமன் சேர்த்துக்கிறேன். லெமன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரைக்க அரைச்சி வச்சுருக்கிறேன், அதனால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி உடனே சேர்த்துடக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் போல் மூடி போட்டு குக் பண்ணுங்கள், ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணும்போது தான் அந்த மசாலாலாம் கறி உள்ள இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இது கூடவே கொஞ்சம் போல் புதினா கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு. இப்போ இது கூட நம்ம சுடுதண்ணி தான் சேர்க்கணும் எப்போவுமே சிக்கன்லாம் செய்யும்போது, இல்லைனா பச்சை தண்ணி சேர்த்தோம்னா கறி மறுத்து போன மாதிரி ஆகிடும், சரியாக குக் ஆகாது. தண்ணி நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் கடைசியாக குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. வீடே நல்லா கமகமன்னு இருக்குங்க. எப்படா ரெடி ஆகும், எப்போ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கிறேன், ஏன்னா கறி வேகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும் நாட்டுக்கோழின்றதுனால. பாருங்கள் 20 நிமிஷம் ஆயிடுச்சு. வாவ், பார்க்கவே செம்மையாக இருக்குது. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு கறிலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் போல் புதினா கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான டேஸ்டான அட்டகாசமான நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்மலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.